ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 2 கொத்து புரோட்டா வாங்கிக்கிறேங்க. ஃப்ரெண்டு பேர் ரமேஷ், என் பேர் ராமகிருஷ்ணன். ஹாய். யார் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்றா அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன ரமேஷ், இன்னும் உனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது புரோட்டா? பாருங்கள், நீங்களே பாருங்கள் யாருக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு. ராமகிருஷ்ணன் தான் அதிகமாக இருக்குது. சரி, 2 கொத்து புரோட்டா வாங்கிக்கிறான். யார் ஃபஸ்ட் சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். நீ சாப்பிட்றியா, நான் சாப்பிட்றேன்னா ஃபஸ்ட்டு? ரெடியா? ஓகே, சேலஞ்ச் பண்ணலாம். சேலஞ்சு எங்கள் 2 பேருக்குள்ள சேலஞ்ச், யார் ஃபஸ்ட் சாப்பிட்றா அப்படின்னு. ரெடியா? போகலாமா? ரெடியா? ஓகே. 5 4 3 2 1 ஸ்டார்ட். இது கலவு புரோட்டா, முட்டை எல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆமாம், ஆனியன் ரொம்ப பசியாக நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிடலாம் சாப்பிட்டே தான் இருக்கிறேன். இந்த ரமேஷ் பிடிக்க போறையா இருக்குது. போயிட்டு வந்து செஞ்சு பாதி கீழே போட்டாங்க பாரு. இதுக்கு அது ஃபுல்லாக சாப்பிட முடியல. இங்கே டீ பண்ணுவாங்க. ஃபுல்லாக எடுத்து ஃபுல்லாக இப்படி எடுக்கணும். ஒரு கை ஏதா அப்படி எடுத்து அவ்வளோ வாயில் வைக்க முடியாது. எடுக்கிறதும் இருக்காது. ஃபுல்லாக சார். நார்மல் கொத்து பரோட்டாவோட இது அதிகமாக இருக்கும். சேலஞ்சுக்கோசரம் அதிகமாக பண்ண சொல்லியிருந்தோம். பரோட்டா வந்து உள்ள 2 தான், ஆனால் அதில் முட்டை, வெங்காயம் எல்லாம் போட்டனால இன்னும் பெருசாக இருந்தது. மற்ற பரோட்டா மாதிரி 2 இருக்காது. இதெல்லாம் 2 சாப்பிட முடியாது. பெரிய பெரிய பரோட்டாவாக பண்ண சொல்லியிருந்தோம். ஆரம்ப நாள் கொஞ்சம் பெருசாக தெரியுதுங்க. போக போக இன்னும் நிறைய பண்ணுவோம். இரவே மணிக்குது. அதுவும் அதிகமாக இருக்குது. சரியாக எடுத்து வச்சுட்டு வரேன். அது ஒன்று தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ரமேஷ் ஆல்ரெடி நிறைய சாப்பிட்டுருக்காருங்க. நான் இன்னைக்கு தான் அதிகமாக சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட் டைம். நானும் நேற்று தாங்க ஃபஸ்ட் டைம் ஈட்டிங் சேலஞ்சு பண்ணேன். இது 2ஆவது டைம் போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டஃப்பே கொடுக்க மாட்டேங்கிற ஃப்ரெண்ட்ஸ், பொதுமையாக சாப்பிட மாட்டேங்குது. இதுக்கு மேலே முடிய மாட்டேங்குது. இவ்வளோ போக மாட்டேங்குது. தண்ணி எடு. தண்ணி குடிக்காமல் சாப்பிடுங்க இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் மாறின ஒன்று கொஞ்சம் இருக்குதுங்க. ஆல்ரெடி ரமேஷ் நிறைய சாப்பிடுவார். அதனால் இன்றைக்கி சீக்கிரம் சாப்பிட்டார். ஓகே ரமேஷ், எப்படி இருந்தது சாப்பாடு? போட்டி எப்படி இருந்தது?
பட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீ ஃபாஸ்ட்டாக டஃப் கொடுத்தீங்கன்னா இன்னும் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவேன். சாப்பாடு இப்போ புரோட்டா சாப்பிட்றப்ப உனக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு, மட்டன் குழம்பு, புரோட்டாலாம் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நார்மலாக சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு புரோட்டா அதிகமாக. 2 புரோட்டாங்கிறது அதிகமாக இருக்குது. ஆமாம். சரி பார்க்கலாம். ஓகே, நல்லபடியாக முடிஞ்சு. இன்னைக்கு போட்டியில் ரமேஷ் ஜெயிச்சுட்டாருங்க. அடுத்த போட்டியில் நான் ஜெயிக்க போகிறேன். பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.